தாயின் காலடியில் சுவனம். தாயவள் தவித்திட நின்றால், தடைகளை தாண்டி உன்னை தாங்கினாள். சோதனைகளை தாண்டி நீ கொண்ட கனவுகளை உயிரின் தீபமாய் உனக்கு வார்த்தினாள். 10 மாதம் வரமாக வேதனைகளை தாண்டி பெற்றவள் பொக்கிசமாய் உன்னை பார்க்கிறாள். இன்று கண்ணீர் சிந்தும் அவளின் கதை, செய் நன்றி மறந்த உன் செயலின் நிழல். அவளின் கைகளில் வளம் கண்டாய், அவள் நெஞ்சில் நீ நிம்மதி கொண்டாய். ஆனால் இன்று அவள் வார்த்தைகளை மீறி உன் செயலால் அவள் நெஞ்சம் நொறுக்கிவிட்டாய். இறை வேதம் சொன்னது ஒன்று, சீ எனக்கூடச் சொல்லாதே என்று. இன்றைய நீயோ அவளை வார்த்தைகளால் சிதறிய கற்களாக மாற்றுகிறாய். அவள் உன்னை உயிரில் உருவாக்கினாள், உனக்காகவே அவள் உலகம் துறந்தாள். உதிரம் கலந்த அந்த உறவை நினை, அவளை சுடுசொல்லின் வழியால் வாட்டாதே. இதற்கெல்லாம் மறுமை நாளில் உனக்கு உண்டு கூலி. தாய் அவளை மதித்து நடந்து கொள், அவளின் மனம் நோக நடந்து விடாதே. இதை மனதில் பதித்துக்கொள், தாயின் காலடியில் தான் சுவனம். அதை மறந்து வாழ்ந்தால் அது உனக்கான வீழ்ச்சி. அமல்கள் அனைத்தும் வீணாகும், தாயின் சொல்லை நீ தவிர்க்கையில். தாயின் காலடி தான் சுவனம் எனும் இறைவன் சொன்ன வரிகளை நினைவில் கொள். இன்று நீ சுதந்திர பறவையாக சுற்றித் திரியும் சுகத்தை தந்த தாயின் இதயத்தை காயப்படுத்தாதே. தாயின் காலடியில் சுவனம், சுவடாய் அதை மனதில் பதித்துக்கொள். சுவசமாக அவளை நினைத்துக்கொள்.